பைக்காரா வாட்டர்ஃபால்ஸ் மக்களே, பைக்காரா வாட்டர்ஃபால்ஸ். ஊட்டியோட ஃபேமஸ் வாட்டர் ஃபால்ஸ் பைக்காராக்கு வந்திருக்கோங்க. இந்த பைக்காரா வாட்டர் ஃபால்ஸுக்கு என்ட்ரி டிக்கெட்டா 40 rupees சார்ஜ் பண்ணுறாங்க. என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனோடனே ஒரு சூப்பரான கிளைமேட் எங்களை வெல்கம் பண்ணுச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய வியூவும் ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஃபால்ஸுக்கு போகிறதுக்கு டிக்கெட் கவுண்டர்லேருந்து ஒரு 300 meters ட்ரக் பண்ணி போகணும். வயசானவங்களோட டூர் பிளான் பண்ணிங்கன்னா அவங்க இங்கே ரீச் ஆகிறதுக்கு பேட்டரி கார் இருக்குது, இங்கே வந்து ஸ்டெப்ஸ் கிட்ட விட்டுருவாங்க. அங்கேருந்து ட்ரக் பண்ணி ஃபால்ஸுக்கு போயிடலாம். ஒன்ஸ் ஃபால்ஸ் ரீச் பண்ணோடனே அங்கே கிடைக்கிற வியூ ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். வரது தண்ணியாக இல்லை, பாலான்ற அளவுக்கு அவ்வளோ பியூராக இருக்கும். இந்த மாதிரி நிறைய டிராவல் ரிலேட்டட் வீடியோஸை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.